ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் மகிழ்விழா. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம டிபி கோட்டா ஃபால்ஸ் போயிருந்தோம். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் அது. இது வந்து என்னென்னா, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் அவுட்டோரில் சிக்கன் பிரியாணி அண்ட் சிக்கன் 65 ப்ரிப்பேர் பண்ணதை பற்றி பார்க்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்க, ஃபேமிலியோட இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கார்லலாம் போகும்போது நீங்கள் தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி லொக்கேஷனில் போய் சமைச்சு சாப்பிடும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம நியர்பையாக நமக்கு நிறைய ஹோட்டல்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ இங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கு பிளான் பண்ணி வரும்போது நீங்கள் ஒன்று வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துடணும், இல்லைனா இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஆறி போயிடும். ஏன்னா நம்ம வர டைமிங்க்கு நம்ம போயிட்டு வரதுக்குலாம் டயர்டாக கரெக்டாக இருக்கும். இதனால் நம்ம இங்கே ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு புதுசாக சூடாகவும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ப்ளஸ் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னு சொல்லிவிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் பேசிக்காக வீட்டிலேருந்தே வரும்போது இந்த அடுப்புக்கு தேவையான செங்கல், அதுக்கு வந்து கட்டைங்கள்லாம் வர வழியிலே வாங்கிட்டோம். ஏன்னா நம்ம அங்கே பக்கத்தில் இருக்க கட்டையெல்லாம் வச்சு எரிய வச்சாலாம் பிரியாணிக்கு வந்து அந்த ஹீட்டு பத்தாது. ஸோ அதனால் விறகு கடையில் போய்ட்டு நாங்கள் அந்த கட்டை வந்து ஒரு குண்டு வாங்கினோம். ஒரு குண்டுன்றது அளவு, அந்த விறகு கடையில் ஒரு அளவு தருவாங்க. அங்கே வந்து ஒரு குண்டுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு குண்டு கிட்டத்தட்ட 120 ரூபா ஆச்சு நாங்கள் வாங்கும்போது. ப்ளஸ் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நியர்பையாக ஒரு சின்ன மார்க்கெட் டவுன் மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து நாங்கள் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம். சிக்கன் வந்து அதே மாதிரி அங்கேயே மார்க்கெட்லேயே நாங்கள் வாங்கிட்டு அந்த 65க்கு வந்து மசாலா போட்டு ஊற வச்சிட்டோம். பிரியாணிக்கு வந்து நாங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு, வெங்காயம்லாம் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சின்ன அண்டா எடுத்துகிட்டு வந்தோம். அந்த அந்த பிரியாணி தவசான்னு சொல்லுவோம். அந்த பிரியாணி தவசாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து 5 கிலோ ப்ரிப்பரேஷன் பண்ணுற சைஸ் இது. நாங்கள் வந்து ஆக்சுவலாக 2.5 கிலோ பிளான் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட 2 கிலோ போல் நாங்கள் சிக்கன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அன்றைக்கி வாங்கும்போது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் 8 பேர் சாப்பிட்லாங்க. நாங்கள் ஆனால் 5 பேர் தான் இருந்தோம். பட் ஆனால் 7-8 பேர் சாப்பிட்லாம் இந்த குவான்டிட்டி. ஆயில் போட்டுட்டு நம்ம வழக்கம் போல் அந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு வதக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ இதில் வந்து ரொம்ப பொறுமையாக ஒரே விஷயந்தான், நல்லா ஆனியன் நல்லா வதக்கிற அளவுக்கு பொறுமையாக இருக்கணும். அதுதான் மெயின். ஏன்னா ஆனியன் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணியோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், பிரியாணியும் நல்லா வரும். ஸோ அந்த ஆனியன் வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுதான் இந்த இதில் வந்து இது வந்து இந்த அடுப்பு எப்படி சொல்லுவோன்னா அந்த முக்கோண அடுப்புன்ற மாதிரி பிளான். ஏன்னா ஸோ காற்று வந்து நல்லா வந்துச்சுன்னா தான் அந்த நெருப்பு எரியறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் 3 பக்கமாக முக்கோணம் மாதிரி வச்சுருக்கோம். அதில் 4 பக்கமும் கட்டையை வச்சுட்டு ஈவனாக நெருப்பு எறிகிற மாதிரி பிளான் பண்ணி, ஏன்னா அந்த ஈவனான ஃபயர் இருந்துச்சுன்னா தான் பிரியாணியும் கரெக்டாக அந்த இதுவும் ஒழுங்காக ஃப்ரை ஆகவும் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு பாருங்களேன் ஃப்ரை ஆகிருக்கு. இன்னும் இந்த அளவுக்கு நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக வதக்கணும். ஸோ அவ்வளோ நேரம் எடுக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஃபயர் வுட்டில் செய்யும் போது அதோட டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டிலலாம் நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்லேயே சாப்பிட்டு பழகிட்டோமா. நம்ம வெளியில் ஹோட்டல்ஸ்லாம் நிறைய பேர் வந்து இந்த ஃபயர் வுட்டில் தான் செய்வாங்க. அந்த பிரியாணிலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் கிட்டத்தட்ட இதுவும் அப்படி தான் இருந்துச்சு. பார்த்துட்டிங்கன்னா அந்த வெங்காயம் ஃபுல்லாக வதங்கிச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோன்றது 1 by 1 நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து வீட்லேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா அதுக்கு மட்டும் வீட்லேயே காலையில் இருந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டோம். முன்னாடி நாளே செய்ய வேணான்னு சொல்லிவிட்டு, ஏன்னா இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி காலையிலே செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு காலையிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தனித்தனியாக அரைச்சாச்சு. ஸோ இங்கே பார்த்துட்டிங்கன்னா 1 கிலோ வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம், 200 கிராம் இஞ்சி, 200 கிராம் பூண்டு பேஸ்ட்டு, தக்காளியும் 1 கிலோ. ஸோ இதில் வந்து நம்ம வெங்காயம் இன்னும் அதிகமாகவும் போடலாம். நாங்கள் 1 கிலோ யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும், தக்காளி அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது வந்து கரெக்டான அளவுன்றது வந்து எங்கள் செஃப் சொல்லியிருக்காரு. அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேரில் நாங்கள் வந்து இதை ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தோம். பண்ணிகிட்ருக்கிறதும் அவர் தான். ஏன்னா இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம செஃப் வந்து உங்கள் வீட்டிலலாம் நல்லா செஞ்சு பழகினவர் போல் இருக்குது. அதனால் அவர் வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொன்னார் பிரியாணி வெளியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டாச்சு. யூஸ்வலாக பிரியாணியில் புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதை ஆட் பண்ணியாச்சு அந்த வெங்காயம் ஃப்ரை ஆன பிறகு. இதுக்கப்புறமா அதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலான்ட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அவுட்டோரில் இந்த மாதிரி ஒரு புது இடத்துல ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். எங்களுக்கு இடம் ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிச்சு. காரும் பெரிய காரனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் உள்ள வரைக்கும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணுறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாருக்கும் தெரியும், பிரியாணிக்கு ஒரு முக்கியமான அந்த டேஸ்ட் கொடுக்குறதே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். அதை நம்ம எவ்வளோ குவான்டிட்டி ஆட் பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த டேஸ்ட் வருது நமக்கு. ஸோ இதில் நம்ம இஞ்சியும் பூண்டும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதை நல்லா கிளற வேண்டியது தான். நல்லா கிளறிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்க வேண்டியது தான். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கியாச்சு. இது வந்து நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாஸ்டர் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணுறாரு. இது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ளெயின் மிளகாத்தூள், சக்தியிலேருந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். ப்ளெயின் மிளகாத்தூள் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ப்ளெயின் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்ட பிறகு நம்ம அது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஒரு அளவு போட்டாச்சு. இப்போ தயிர் வந்து ஆட் பண்ணுறோம். தயிர் வந்து எதுக்குன்னா நம்ம அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா ஜூஸியாக ஸ்பாஞ்சியாக இருக்கிறதுக்கு தயிர் ஆட் பண்ணுவோம். யூஸ்வலாக நம்ம எல்லா நார்மலாக குழம்பு வச்சா கூட தயிர் போட்டு ஊற வைக்கும் போது அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் தயிர் ஆட் பண்ணுறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ரொம்ப ப்ரொஃபஷ்னல் குக்கிங்லாம் இல்லை, அவுட்டோர் குக்கிங்னால அது இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தயிரை ஆட் பண்ணி முடிச்சா நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி, இதுதான் நெக்ஸ்ட்டு முக்கியமான இன்க்ரீடியண்ட். ஸோ தக்காளியை வந்து நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணிடுறோம். அதே சொன்ன மாதிரி 1 கிலோ குவான்டிட்டி, 1 கிலோ வெங்காயம் 1 கிலோ தக்காளி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து தக்காளி ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. தக்காளி நல்லா ஆட் பண்ணிவிட்டு கலரி விட்ட பிறகு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தான் மெயின். உப்பு நம்ம பார்த்து சேர்த்துக்கோங்க. சமைக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அளவு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பார்த்து அளவாக சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பச்சை மிளகாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். மக்களே, இந்த ப்ரிப்பரேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஷெஃப் வசந்தகுமார் அவரோட ப்ரிப்பரேஷன் இது. ஸோ இது வந்து ஒருத்தர் ஒரு மாதிரி பிரியாணி செய்வாங்க. இது வந்து இவர் எப்பயுமே செய்கிற ஒரு மெத்தட். அவங்க வீட்டிலலாம் அவர் செய்வார் போல் இருக்குது, வீட்டில் பழக்கம். அந்த மெத்தடில் இது செஞ்சிட்ருக்கோம். ஸோ உண்மையாகவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பிரியாணி. அதுவும் சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் வேணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா கொதிக்க வச்சிடலாம். ஸோ அது நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச சிக்கனை ஆட் பண்ணிட்டோம். ஸோ சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு வந்து இன்னும் மெயின் இன்க்ரீடியன்ட் ஒன்று ரைஸ் மட்டும்தான். ஸோ இந்த சிக்கனை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமா நம்ம ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா அந்த சிக்கன் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ தான் நம்ம அந்த ரைஸ் ஆட் பண்ணுற டைம் கரெக்டாக. நாங்கள் வந்து பிரியாணி அரிசி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பிரியாணி அரிசி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ பிரியாணி அரிசி யூஸ் பண்ணோம். 2 கிலோ சிக்கனுக்கு 1.5 கிலோ பிரியாணி அரிசி போட்டோம். ஸோ இப்போது அரிசி நல்லா கழுவிட்டு இதில் ஆட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ நம்ம ரைஸ் போட்டாச்சு. ஸோ இது முடித்த பிறகு அவ்வளோதான், ஜஸ்ட்டு கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே தம் போட்டுற போகிறோம். தம் போட்டு முடித்த பிறகு நம்ம பிரியாணி ஜஸ்ட் நெக்ஸ்ட்டு 15-20 மினிட்ஸில் நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். ஸோ பிரியாணி ஆல்மோஸ்ட் ரெடி, கிட்டத்தட்ட 90-95% ஓவர். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி நாங்கள் சிக்கன் பிரியாணி வித் 65 பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக மட்டன் பிரியாணி, பட் ஆனால் சிக்கன் பிரியாணி ஆகிடுச்சு, வேறு வழி இல்லை, கிடைக்கல. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன கல்லை வச்சு கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெயை வச்சுட்டு நாங்கள் சொன்ன மாதிரி காலையில் சிக்கன் வாங்கி மசாலா போட்டு வச்சுருந்தோம் சொன்னாங்க. அந்த மசாலா சிக்கன் 65 மசாலாலாம் போட்டு வச்சுருந்தோம். அது நல்லா ஊறி இருந்ததுனால எப்பயுமே 65 அந்த மாதிரி ஊறி வச்சுட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் இங்கே 1 by 1 எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். 65 பொறுத்த வரைக்கும் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் ஹோட்டலில் போய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு சூடாக தான் தருவாங்க. ஸோ இதை நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்ற மாதிரினா உண்மையாகவே அது நல்லா இருக்காது. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சூடோடு சாப்பிடும்போது தான் அது டேஸ்ட்டு. ஸோ இது இந்த பக்கம் ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. இந்த பக்கம் வந்திங்கன்னா நம்ம பிரியாணி தம் போட்டு பிரியாணி ஓவராக ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருந்துச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்ம இந்த டிவிலலாம் முன்னாடிலாம் பார்ப்போமே, இந்த பிரியாணி கடையிலலாம் பிரியாணி ஓப்பன் பண்ணி எடுத்து கலருவாங்களா, அந்த மாதிரி நம்ம மாஸ்டர் செஃப் வந்து கலரி விட்டுருந்தார். உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு மக்களே இந்த பிரியாணி. அது எப்படின்னா அது எப்படின்னு சொல்ல தெரியல. வெளியே வந்து நம்ம சாப்பிட்றதுனால அப்படி தெரியுதா, இல்லை வந்து பிரியாணி இதுவாக இருந்துச்சா, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சான்னு எது சொல்கிறேனே தெரில. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. இது மாதிரி வெளியே வந்து டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பிரியாணி சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு நம்ம ஃபால்ஸில் குளிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த பக்கம் நம்ம இன்னொரு செஃப் வந்து 65 பொரிச்சிட்டு இருந்தார். பார்த்திங்களா, என்னடா டப்பா காலியாக இருக்கேன்னு பார்த்தா நம்ம ஆள் எடுத்து சாப்பிட்னே இருக்கார் ஒரு பீஸாக. என்னடா பீஸே ஏற மாட்டேங்குதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் மக்களே நம்மளோட ஃபைனல் அவுட்புட். இதுதான் நாங்கள் பிளான் பண்ணி இந்த பிரியாணி, அவுட்டோர் குக்கிங் ஃபயர்வுட் பிரியாணி. இது எங்களோட ஃபர்ஸ்ட்டு ஃபுட்டு ப்ரிப்பரேஷன் வீடியோன்னு நினைக்கிறேன் நம்ம சேனலில். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள்.